கொழுந்தினை புந்தியல் வைத்து அடி போற்றுகின்றேனே சீத கலப செந்தாமரை பும்பாதச் சிலம்பு பதைசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் வாயும் புயமும் மூன்று கண்ணும் மத இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்டமு புரி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த

தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கமறுத்து திருந்திய தெளிவாய் பொருந்தவே வந்த நுழந்தனில் புகுந்து குரு வடிவாகி குவலையும் தண்ணில் திருவடி வைத்து திராந்து பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இம்புரு தருணை நிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடைப்பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் முனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குன்றளி அணனில் கூடிய சபை விண்டல் மந்திரம் வெளிப்பட உரைத்து மூழாதாரத்தின் மூன்றழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்ய நீக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் நீரட்டு நிலையும் உலர் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முக சூக்ஷமும் என்முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினர் கபால வாயில் காட்டி இருத்தி முக்தி இனிதன கருளி என்னை அறிவித்து என கருள் செய்து முந்தை வினையின் முதலை கலைந்து வாக்கும் மனமுமில்லா கைதரிவித்து இருள்வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தி அஞ்சவியல் எல்லை இல்லா ஆனந்தம் அழித்து அல்லல் கலைந்தேன் அருள் வழி காட்டி சத்தத்தின் உள்ளே சதா சிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலு கப்பலாய் கணுமுத்தி நின்ற கரும்புள்ள காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நஞ்ச கரத்தின் தத்துவநிலை தத்துவ